ஒரே நிமிஷம். டே மச்சான், நைட்டில் கூட உட்காந்துருந்து ஃப்ரீ ஃபயர் ஆடுவேடா தூங்காம. இப்போ என்னடா உனக்கு இவ்வளோ நேரம் தூக்கம்? ஆனால் நீ நடிக மச்சான், இவ்வளோ நேரம் மூச்சே வாங்காம தூங்குறியடா. நீ உருகி உருகி லவ் பண்ணிய ஒருத்தி, அவன் இந்த பக்கம் கூட வரல. ஏன் உன் நம்பரை கூட பிளாக் பண்ணிட்டான் மச்சான். அவளுக்காக என்ன கூட ஒரு வாட்டி அடிச்சிட்டியடா. நீ பாரு, உன்னை எப்பவுமே திட்டிகிட்டே இருப்பாரு பாரு உன் அப்பா, அவர் உட்கார்ந்துருந்து அழுதுட்டு இருக்காரு. லாஸ்டா ஒண்ணு கேட்குறேன் மச்சான், டீ குடிக்க போல.